ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்ரிதிங் ஸ்பெஷல் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோல்டு கஃபுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை மூணையும் சேர்த்து லைட்டாக நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் அரைக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக அரைச்சா போதும். நெக்ஸ்ட்டு இதில் 1 கப் அளவுக்கு துளசி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இதையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்மளோட பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கஷாயம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மண் பானை தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி கூட அது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக தான். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம பாயில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதில் கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த 2 கப்பு தண்ணி 1 கப்பு வரைக்கும் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கோல்டு கஃப் ஹோம் ரெமெடி ரெடி ஆயிருச்சு. இது நம்ம 11 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த ஹோம் ரெமெடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ.